Zombie apocalypse. வெல்கம் டு த சேனல் கைஸ். நான் சென்பை தமிழா. லாஸ்ட் வீடியோவுக்கும் இந்த வீடியோக்கும் ரொம்பவே கேப் விட்டுட்டேன். இதுக்கப்புறமா கண்டிப்பாக இப்படி நடக்காது. கண்டினியூஸாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். Crunchyroll அவங்க இயர்லி நடத்துகிற அனிமே அவார்ட்ஸை இந்த இயரும் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதோட ரிசல்ட்ஸ்லாம் இப்போ வந்துருச்சு. எந்தெந்த கேட்டகரியில் யார் யார் வின் பண்ணியிருக்கான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்டு அந்த வின்னர்ஸை பற்றின ஒப்பீனியனையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த Crunchyroll அனிமே அவார்ட்ஸ் வந்து ரொம்ப பெரிய அவார்ட்ஸ்லாம் இல்லை. நீங்கள் அப்படியே இந்த இதில் ஜெயிக்கிற அனிமி தான் டாப்பான அனிமி, இதில் தோத்த அனிமிலாம் ஒன்றுமே இல்லைன்னா நினச்சிக்காதீங்க. இது ஒரு பாப்புலாரிட்டி போல், அந்த அளவுக்கு மட்டும் இதை நினச்சிட்டு பாருங்கள். இந்த அவார்ட்ஸில் 20 கிட்ட கேட்டகரிஸ்லாம் இருந்தது. அது எல்லாத்தையுமே பார்க்க முடியாது. ஸோ வின்னர்ஸோட லிஸ்ட்டை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ரொம்பவே முக்கியமான அவார்ட்ஸ் லைக் ப்ரோட்டகனிஸ்ட், அண்டகனிஸ்ட்டு அதை மட்டும் பார்க்கலாம். சொல்ல வேண்டியது அவ்வளோதான் நினைக்கிறேன். வாங்க இப்போ வின்னர்ஸ் யாருன்னு பார்க்கலாம். அனிமி ஆஃப் த இயர் அவார்டை வின் பண்ணது அட்டாக் ஆன் டைட்டனோட சீசன் 4 பார்ட் 1 தான். இந்த அவார்டுக்கு வேறு என்னென்ன நாமினிஸ்லாம் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜுஜுட்சு கைசனோட கோர் 2, ஆர்ட் டாக்ஸி 86, ரேங்கிங் ஆஃப் கிங்ஸ் அண்டு சன்னி பாய். அட்டாக் ஆன் டைட்டன் ஜெயிச்சது பெரிய சர்ப்ரைஸ்லாம் ஒன்றும் இல்லை. இது ஃபைனல் சீசன். ஸ்டோரி அட்டாக் ஆன் டைட்டன் சீசன் 2, 3 இல்லாத அளவுக்கு ரொம்பவே கிரிப்பிங்காக இந்த சீசனில் போயிட்டுருக்கு. பட் என்ன கேட்டிங்கன்னா, புதுசாக வந்த அனிமி எதுக்காவது அனிமி ஆஃப் த இயர் கொடுத்துருக்கலாம் தான் நினைக்கிறேன். எஸ்பெஷலி ஜாப்லெஸ் ரீஇன்கார்னேஷன் இந்த இயர்லேயே பார்த்த பெஸ்ட் அனிமினா நான் அதை தான் சொல்லுவேன். பட் அது நாமினேஷனில் கூட வரல. கொஞ்சம் சோகமாக தான் இருக்குது. இட்ஸ் ஓகே. இப்போ அடுத்த வின்னர் யாருன்னு பார்க்கலாம். பெஸ்ட் பாய் ஆஃப் த இயர் அவார்டை வின் பண்ணது போஜி ஃப்ரம் ரேங்கிங் ஆஃப் கிங்ஸ். சில பேர் இந்த பெஸ்ட் பாய் அவார்டை பெஸ்ட் மேல் கேரக்டர்ன்றதுக்கு கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க. அப்படி கிடையாது. அந்த இயரில் வந்த ரொம்பவே ஃபன்னான எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கிற ஒரு பாய் கேரக்டர் தான் இந்த பெஸ்ட் பாய் கேரக்டருக்கு நாமினேட் பண்ணுவாங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, எரநாட்டி பெஸ்ட் பாய் அவார்டு வாங்கவே முடியாது. ஏன்னா அவன் ரொம்பவே ஹாரபிளான திங்ஸ்லாம் நிறையவே பண்ணியிருக்கான். அப்படி வந்ததில் போஜி வின் பண்ணது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ரொம்பவே சார்மிங்கான கேரக்டர். லாஸ்ட் இயரில் வந்த ஒன் ஆஃப் த பெஸ்ட் அனிமின்னு சொல்லலாம் ரேங்கிங் ஆஃப் கிங்ஸை. பார்க்கலான்னா கன்ஃபார்ம் செக் பண்ணி பாருங்கள். அவுட்டர் அப்பியரன்ஸை வச்சு கெஸ் பண்ணிடாதீங்க. இந்த அவார்டுக்கு மற்ற நாமினிஸ்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சென்கு ஃப்ரம் டாக்டர் ஸ்டோன், மைக்கி டிராகன் ஃப்ரம் டோக்கியோ ரிவெஞ்சர்ஸ், இசுமி ஃப்ரம் ஹொரிமியா, ஒடைக்காவா ஃப்ரம் ஆட் டாக்ஸி. அகைன் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் எனக்கு பொஜ்ஜு வின் பண்ணதில் ரொம்பவே சந்தோஷம். பெஸ்ட் கேர்ள் அவார்டோட வின்னர் நொபாரா குபிசாக்கி ஃப்ரம் ஜுஜுட்சு கைசன். பெஸ்ட் கேர்ள்னா என்னன்னா ஒய்ஃப் ஆஃப் த இயர் அந்த மாதிரி கூட நினச்சிக்கலாம் நீங்கள். எனக்கு இந்த அவார்டு நொபாராக்கு போனது ரொம்ப பெருசாக ஹாப்பியெல்லாம் எதுவும் இல்லை. நாமினிஸில் இன்னும் நிறைய நல்ல கேரக்டர்ஸ்லாம் இருந்தாங்க. இந்த அவார்டில் மற்ற நாமினிஸ்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மெல்ஜி ஃப்ரம் 86, டோரு ஃப்ரம் ஃப்ரூட் பாஸ்கெட், கோமிசான் ஃப்ரம் கோமிகான் கம்யூனிகேட், சாரசா ஃப்ரம் காகேகி ஷோஜோ அண்ட் ஐ ஃப்ரம் ஒண்டரக் ரியாலிட்டி. அண்ட் அகைன் இந்த நாமினிஸில் நிறைய நல்ல கேரக்டர்ஸ்லாம் விட்டு போயிட்டாங்க. இந்த நாமினிஸில் யார் வின் பண்ணியிருக்கலான்னு என்ன கேட்டிங்கன்னா, கோமிசான் வின் பண்ணியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பெஸ்ட் ப்ரோட்டகனிஸ்ட் ஆஃப் த இயர் அவார்ட் வின் பண்ணது ஒடைக்காவா ஃப்ரம் ஆட் டாக்ஸி.
ஆட்டாக்ஸி ரொம்ப பிரில்லியண்ட்டான ஒரு அனிமி. அவுட்டர் அப்பியரன்ஸை வச்சு ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. ரைட்டிங்கில் இந்த அனிமி வேறு லெவலில் இருக்கும். ஒரு ஹைப்பர் லிங்க் ஸ்டோரி. ஓடக்காவை தான் இந்த ஸ்டோரியோட ஒரு மெயின் பசில் மாதிரி. ரொம்பவே நல்ல அனிமி தான். எனக்கு இந்த அவார்டு இந்த உடைக்காவுக்கு கிடைச்சது டிசர்விங் தான் தோணுது. இந்த அவார்டுக்கு நாமினிஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா எரன் ஃப்ரம் அட்டாக் ஆன் டைட்டன், ஜோயி ஃப்ரம் மெக்லோபாக்ஸ், புஜ்ஜி ஃப்ரம் ரேங்கிங் ஆஃப் கிங்ஸ், யூஜி ஃப்ரம் ஜுஜுட்சு கேசன் அண்ட் ஐ ஃப்ரம் ஒண்டர் எக் பிரியாரிட்டி. அண்ட் பெஸ்ட் ஆன்டகனிஸ்ட் அவார்டு வாங்கினது எரன் ஐகர் ஃப்ரம் அட்டாக் ஆன் டைட்டன். இந்த அவார்டை கண்டக்ட் பண்ணவனுக்கு ஆன்டகனிஸ்ட்னா என்ன, ப்ரொட்டகனிஸ்ட்னா என்னன்னு தெரியுமா தெரியாதான்னு தெரில. என்னதான் ஸ்டோரியோட எண்டில் எரன் எல்லாருக்குமே வில்லனாக வந்தாலும் அவன் கதைக்கு ஆன்டகனிஸ்ட் ஆக மாட்டான். நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்தே எரனை தான் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அவன் தான் இந்த ஸ்டோரியோட ப்ரோட்டகனிஸ்ட். அவனை போய் ப்ரோட்டகனிஸ்ட் ஆன்டகனிஸ்ட்ன்ட்டு ரெண்டுத்துலேயுமே நாமினேட் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ரோட்டகனிஸ்ட்டுக்கு யார் யாரெல்லாம் நாமினிஸ் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா டெட்டா கிசாக்கி ஃப்ரம் டோக்கியோ ரிவெஞ்சர்ஸ், எக்கினா ஃப்ரம் ரீசீரோ, டோமுரா சிகுராக்கி ஃப்ரம் மை ஹீரோ அகாடமியா, ஆடம் ஃப்ரம் ஸ்கேட் தி இன்ஃபினிட்டி அண்ட் யானோ ஃப்ரம் ஆட்டாக்ஸி. இதில் எனக்கு டோமுரா சிகுராக்கி ஜெயிச்சிருந்தால் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்திருப்பேன் நான். அண்ட் பெஸ்ட் ஃபைட் சீன்ஸ்க்கான அவார்டு வந்து யூஜி டோகா வர்சஸ் நனாமியோட ஃபைட்டுக்கு கிடச்சிது. ஒரு சூப்பரான ஃபைட், கோரியோகிராஃபி வேறு லெவலில் இருக்கும். எனக்கு இந்த இதில் எதுவும் பெருசாக கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை. பட் இன்னும் நிறையவே நல்ல ஃபைட் சீன்ஸ் உள்ள அனிமியும் போன இயரில் நிறையவே ரிலீஸ் ஆகிருந்தது. லைக் பிபியில் ஃபைட் சீன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜாப்லர்ஸ் ரீஇன்கார்னேஷன்லேயும் ஃபைட்ஸ்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஃபைட்ஸ் பிடிக்குன்னா அந்த 2 அனிமியும் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த பெஸ்ட் அனிமேஷனோட அவார்டு வந்து டீமன் ஸ்லேயரோட முகன் ட்ரெயின் ஆர்க்குக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு அவார்டு தான். எந்த ஷோ அனிமேஷன் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கோ அதுக்காக கொடுக்குற அவார்டு தான் இது. பட் டீமன் ஸ்லேயர் முகன் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு மூவி, அதுக்கு பட்ஜெட் வேறு, சீரீஸ்க்கெலாம் வேறு பட்ஜெட் இருக்கும். ஒரு மூவி குவாலிட்டி அனிமேஷனுக்கு கொண்டு போய் மற்ற சீரீஸ் கூட கம்பேர் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மூவிக்கு அவார்டு கொடுக்கறது கொஞ்சம் சரியில்லை. மற்றபடி அனிமேஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்க் தாறுமாறாக தான் இருக்கும். நான் பர்சனலி எந்த ஷோக்கு கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன்னா ஜாப்லெஸ் ரீஇன்கார்னேஷன் தான். ஆக்சுவலாக அனிமேஷன் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு எபிசோடுக்கும் அவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பாங்க. ஓப்பனிங்கில் ஒவ்வொரு எபிசோடுக்கும் ஒவ்வொன்று வச்சுருப்பாங்க. பட் என்ன காரணம்னு தெரியல, ஜாப்லெஸ் ரீஇன்கார்னேஷன் பெரிய அவார்ட்ஸ் எதுவுமே வாங்கலை. ஸோ அந்த ஷோவை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஃபேண்டசி ஆக்ஷன்லாம் பிடிக்கும்னா இந்த ஷோவை கன்ஃபார்ம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் தட்ஸ் இட் கைஸ், இந்த வீடியோக்கு இவ்வளோ தான். உங்களுக்கு மற்ற கேட்டகரிஸில் யார் யாரெல்லாம் வின் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணுன்னா கீழே லிங்க் தரேன். நீங்கள் Crunchyroll ஒரு வெப்சைட்லேயே போய் செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்து ஒரு நல்ல வீடியோலேயே பார்க்குறேன். அது வரைக்கும் சேனோரா.